ஒத்த மாதிரி தான் ஓடிடும். ஒத்தல நிறைய இதுல அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கு. ஆமா, காலில் கொஞ்சம் அடிபட்டு இருக்கும். அது மேலே ஏறிடுவாங்கன்னா அது என்ன நக்குனாவே பெய்யுதும் பாரி சதை. நக்குனாவே சதை எடுத்திருந்தல. நக்குனாவே சதை இருக்காதுமா. நக்குனாவே சதை இருக்காது, சதை போயிடும். முள்ளு முள்ளா இருக்கும். நாக்கெல்லாம் முள்ளு முள்ளா இருக்கும். ஆமா, சொல்லு பாரு. இங்கதான் வரும். திரும்ப திரும்ப இப்படிதான் வரும். இப்படிதான் வருமா? ஆனா இந்த சைடு வருமாண்ணா? இந்த செடுப்புல அவங்க தானே இருக்காங்க. அப்படியா? ஆமா, 1-2 கிடக்கு. இல்ல, நான் பண்ணைக்கால் அடி நிறைய பாப்பேன். இங்க நிறைய இருக்கு. சரி, அவ்வளவுதான், இன்னைக்கு பாத்துக்கிறங்க. அப்படியே போய் அதுக்கு போறதுக்கு அங்க வழி கிடையாது. போறதுக்கு வழி கிடையாது. இதோட இன்னொரு 7-8 இது உள்ள நிக்குது. உள்ள இருக்கா 7-8? ஆமா, அது மொத்தமா அப்படி திரும்பி இவங்க போய் அழைச்சிட்டு வந்துருவாங்க. இதுல ஒரு 4 நின்னுச்சு. அதுல 3 அப்படி கீழே இறங்கிட்டு 1 இதோட போகுது. நைட்ல எல்லாம் உங்களுக்கு பயம் இருக்காதா? பழகிட்டோம், தெரியும் இல்லையா நமக்கு. அதனால ஆள் இருக்கிற இடத்துக்கு வராதும்பாங்க.